நானும் காலையில் இந்த 21 ரிஷிகளுக்கு தீவனத்தை போட்டு உட்காந்து சீரியல் பார்த்துட்டு இருந்தேன். டைம் பார்த்தா 5. தீவனம் போட்டதெல்லாம் முடிஞ்சிருக்குமே அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா அதுதான் இல்லைங்க. நம்ம 21 கோழிங்களும் சாப்பிடவே இல்லை. அப்போ தான் ஒருவேளை குடலில் புழையெல்லாம் இருக்குமேன்னு தோணுச்சு. நானும் நம்மக்கிட்ட இருக்கிற புரோட்டான் டானிக் எடுத்து 1 லிட்டருக்கு 1 மில்லி அளவுன்னு கலந்து கொண்டு போய் வச்சோம் பாருங்க. தண்ணியை நல்லா குடிச்சிருச்சுங்க. இந்த புரோட்டான் மருந்து கோழிகள் மாடுகளுக்கு குடல் புழு நீக்கம் பண்ணுறதுக்காக கொடுப்பாங்க. இந்த மருந்தை நாங்கள் கோழிகளுக்கு மந்த்லி 4 டைம் கொடுப்போம். அப்படி கொடுத்தா கோழிகள் வயிற்றில் இருக்கிற செரிமான ப்ராப்ளம், அப்புறம் தீவனம் எடுக்காமல் இருக்கிற பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்லா கோழி தீவனம் எடுக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபார்ம்ஸோட அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.